கேம் பார்க்க போகிறோம். ரன் ரீச் 3D கேம் தான் எப்படி விளையாடுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் டேப் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து இது மாதிரி டைமண்ட்ஸ் மாதிரி இருக்குல்ல, ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்னும் டைமண்ட்ஸ் வராது, காசு மாதிரி வரும். அது மாதிரி சிகரெட்டும் அந்த திருடுகிட்டையும் மாட்டக்கூடாது. திருடுகிட்ட மாட்டால் நம்மகிட்ட காசு பறிச்சிடுவான். அதோட நிறைய சிகரெட்டையும் நம்ம பிடிச்சோன்னா காசு நம்மகிட்டன்னு போயிடும். இந்த பாருங்க மாட்டினோடனே காசு போயிடுச்சு பார்த்தீங்களா. இதுவே நீங்கள் இப்படி இருக்கிறீங்களே ரிச்சு ப்ரோ சரி அந்த ரிச்சு மில்லினரு அப்படின்னு வரும். அதுக்கடுத்து இது மாதிரி சைல்டுன்னு வரும். ஆனால் அது மட்டும் பண்ணாதீங்க, சேவிங் இருக்கும். அதுக்கடுத்து ஏனில் ஏறுனா மேலே செய்கிறது வரும். ஆனால் இப்போ எனக்கு திருடுச்சு. இப்போ புவரில் இருக்கேன், இப்போ இதுக்கு வந்துட்டேன். இந்த பாருங்கள் நடந்தே இருப்பாங்க பார்த்தீங்களா. இதுதான் லாஸ்ட்டு ஸ்டேஜ். அதுக்கு மேலே செத்துட்டிங்கன்னா வர முடியாது. இந்த பாருங்க 16 ரூபா தான் கிடச்சிருக்கு. இப்படியும் போடணும். இதோ இங்கே ஒருத்தர் கேமரா வச்சு நடந்துன்னு அவன்கிட்ட மாட்டினா நம்மளுக்கு காசு கிடைக்கும். ஏன்னா அவன் ஃபோட்டோ எடுப்பான். ஃபோட்டோ எடுத்தால் காசு தருவோம், அவன் தருவான்னு நினைக்கிறேன், தெரியல. ஆனால் ஃபோட்டோ எடுத்தால் காசு கிடைக்கும். இப்போ ரிச் ஆகிட்டேன்னா இதுவே ஏதாவது திருடங்கிட்ட மாட்டினா நான் மறுபடியும் அந்த இதுக்கு போயிடுவேன், பூராயிடுவேன். இது பாருங்க. அதோட இதில் ட்ரெஸ்ஸஸில் இந்த கேரக்டர்லாம் மாற்றலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த பொண்ணு தான் கிடைப்பா, இது வச்சு தான் விளாடணும். அதுக்கடுத்து இந்த டைமண்ட் மாதிரிங்களா அது எழுத்துனா இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரும். இந்த காசும் அதுக்கடுத்து இந்த ஜூஸ் பாட்டிலும் வரும். அதுக்கடுத்து இந்த டைமண்டும் சிகரெட்டும் வரும். அதுக்கடுத்து நீங்கள் நிறைய நிறைய விளையாடினே இருந்தால் அவங்க காசு கொடுத்து ஸ்பின் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே இதெல்லாம் வந்துடும். அதுக்கடுத்து வெளியே போனால் அதுக்கடுத்து இந்த வீடு கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு 5000 இன்ச்சுலாம் நீங்கள் ஒரு வீடை வாங்கணும். வாங்கிட்டதுக்கப்புறம் அதை கட்டலாம். இது வரைக்கும் நான் எவ்வளோ வீடு முடிச்சிருக்கேன்னா 3 வீடு முடிச்சிருக்கேன். இது ஒன்று முடிச்சிட்டேன்னா இது ஒன்று. நீங்கள் அதிகமாக போக 6000 7000 கேட்டுரும். எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முடிச்சிடும். இந்த இப்போ போகிறேன்னா எனக்கு காசு இல்லைனால ஆட் பாக்ஸெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். வெளியே போயிட்டுனா அவ்வளோதான். இன்வெஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.